ராணி சிம்பிள் குக்கிங் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இனி நான் சமைப்பது மீன் வறுவல், நல்ல காரசாரமான மீன் வறுவல். அது எப்படி சமைக்கிறேன்ட்டு இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மீன் வறுவலுக்கு தேவையான பொருள் நம்ம பார்க்கலாம். மீன், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு, தயிர், பாதி லெமன், தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போ மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அடுத்தது 2 ஸ்பூன் அரிசி மாவு, அடுத்தது 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்தது 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், அடுத்தது மிளகுத்தூள் 1 ஸ்பூன், அடுத்தது மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், அடுத்தது தயிர் சேர்த்துக்கலாம், அடுத்தது லெமன் சேர்த்துக்கலாம், இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் இப்போ ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். தோசைக்கல் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்துக்கிற மீனை இதில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசாலாவோட நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டால் நம்ம அதுக்கப்புறம் தீரி போட்டுக்கலாம். இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. 2 பக்கமாக ஒரு பாத்திரத்தில் போய் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி உள்ள மீனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாத்திரத்துல நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மொறுன்னு காரசாரமான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். நானும் ரொம்ப பசியாக இருக்கேன், சாப்பிட போகிறேன். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.